வணக்கம். இது உங்களோட ஸ்டார்விங் ஃபுட்டீஸ் சேனல் சப்ப பாலாஜி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, சிக்கன் 65 இருக்குது. முக்கியமாக சூப்பரான டிஷ்ஷு என்னென்னா வெங்காயம், பச்சை மிளகா, அது கூட வினிகர் கலந்தது. சும்மா சுள்ளுன்னு ஏறும். ஆரம்பிக்கலாமா? அதுக்கும் சிக்கன் சமைத்தே அருமையாக அப்படியே தூத்துக்குது. சிக்கன் செம டேஸ்ட். மசாலாலாம் கலந்து நம்ம முறையாக வாசனையாக அம்சமாக சும்மா சூப்பராக இருக்குது. நல்லா மொறுன்னு செம. கலந்த வெங்காயம்,
நான் பேச மாட்டேன். நமக்கு சோறு தான் முக்கியம். சேலஞ்ச் முடிஞ்சிச்சு. 4 கிலோ பிரியாணி. அடுத்த சேலஞ்சுக்கு காத்துருங்க. இது உங்கள் ஸ்டார்விங் ஃபுட்டீஸ்.